அன்புடன் கோல்ஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு காமனான ட்ரெடிஷ்னல் டிஷ் தான் அவியல். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு 2 கேரட், 1 உருளைக்கிழங்கு, 1 முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், 5 பீன்ஸ் இதெல்லாம் எடுத்திருக்கேன். காய்கறிகளை பொடி பொடியாக நறுக்கும்போது அதில் இருக்க சத்தெல்லாம் போய்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சைஸ் பார்த்து பொடி பொடியாக நறுக்கக்கூடாது. இது ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ். இதை கிராமத்து சைடில் செய்வாங்க. இப்போது காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இதை மறுபடியும் மூடி வச்சு வேக விட்டுடலாம். காயெல்லாம் பாதி அளவுக்கு வெந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கலாம். நான் பாதி மாங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி இதை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். கூடவே தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி வச்சுட்டு வேக விட்டுடலாம். காய் வேகிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு 2 பத்தை தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். சோம்பு சேர்த்துருக்கிறதுனால அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும். இதோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போது நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்டதும் இதில் ஒரு பாதி வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இந்த தாளிப்பை நம்ம அவியலில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுவையான அவியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.